ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய நானாஜலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமக. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी पास्यता देशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा डिवोटीज. மாதாஜி கொஞ்சம் டார்க்கா இருக்கு உங்க ஃபேஸ். ஆமா மாதாஜி, இந்த லைட் வந்து இப்பதான் சார்ட்ல போட்டிருக்கேன். இந்த இப்போ மாதாஜி ஓகே, இவ்வளவு முடியறது. ஓகே ஓகேவா? தேங்க்யூ. ஸ்கிரீன் ஷேர் பண்ண வால்யூம் ஓகேவா மாதாஜி? வால்யூம் ஓகே. அத்தியாயம் 15 புருஷோத்தம யோகம். கிருஷ்ணரின் யோகங்கள் என்னென்ன? யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன் அப்படிங்கிறது இந்த சாப்டர்ல நம்ம பகவான் வந்து நம்மளுக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவரையும் மறுபடியும் ஒரு முறை வணக்கங்கள் கூறி வரவேற்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். இந்த சாப்டர்ல பகவான் ஏதோ சொல்றாரு, அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புருஷோத்தம யோகம். சோ ஊத்வ மூலம் அதச்சாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் சந்தாம் ஹி யஸ்ய வர்ணானி யஸ்தம் வேத சவேதவேத் வேதவித். சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இந்த மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிக்சர்ல நீங்க நல்லா பாருங்க, உங்களோட போன்ல ஜூம் பண்ணி பாருங்க. இந்த வேரினுடைய இந்த வேர்கள் வந்து மேல இருக்கு, கிளைகள் எல்லாம் கீழே தொங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு மரத்தை வந்து நம்ம பார்த்தே இருக்க முடியாது இல்லைங்களா? ஆனா பகவான் சொல்றாரு, மேல் நோக்கிய வேர்கள் கீழ் நோக்கிய கிளைகள்.
ஸோ இங்க இலைகள் எல்லாம் வேத பதங்களாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆலமரம் இருக்கிறது அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. அவர் சொன்னா அது சரியாதான் இருக்கும். இந்த மரத்தை பற்றி நன்கு அறிந்து கொண்டவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்னு சொல்றாரு. இவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, வேத கல்வியின் நோக்கம் பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதே. த அல்டிமேட் கோல் ஆஃப் அவர் லைஃப். அது மட்டும் கிடையாது, வேதங்களை கற்றுக்கொள்கிறார்கள் இல்லைங்களா? வேதங்களை வெறுமனே படிக்காம பக்தியோட கற்றுக்கொள்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சோ வேதத்தை கற்றுக்கொள்வது எதற்காக அப்படின்னா, பகவானை அறிந்து கொள்வதற்காக. இந்த ஜட உலகின் சிக்கல்கள் இந்த ஆலமரத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. நம்ம இந்த பௌதீக உலகில வாழ்கிறோம். டெய்லி சிக்கல்களை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சிக்கல்கள் இந்த ஆலமரத்திற்கு உவமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. பலன் நோக்கி நம்ம செயல்படுகிறோம். ஏதாவது ஒண்ணு வேணும் அப்படின்னு தான் நம்ம டெய்லி செயல்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். சோ அந்த மாதிரி செய்து கொண்டே இருக்கிறதுனால அந்த செயல் விளைவுகளால் பாதிக்கப்பட்டு நம்மளுக்கு அடுத்த பிறவி கிடைக்கிறது. சோ ஆசைகள் இருக்கிறதுனால நம்ம அந்த ஆசைகளை அனுபவிப்பதற்காக அடுத்தடுத்து பிறவிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். அதுக்கு நம்ம அடுத்த பிறவி அப்படிங்கிறத இங்க ஒரு மரத்தின் கிளையிலிருந்து இன்னொரு மரத்தின் கிளைக்கு நாம் தாவி சென்று கொண்டே இருக்கிறோம், குரங்கு மாதிரி. சோ ஒரு கிளையிலிருந்து மற்றொரு கிளைக்கு நம்ம சென்று கொண்டே இருக்கிறோம். இந்த மரத்திடம், அதாவது இந்த மரம் அப்படிங்கிறது என்ன, இந்த பௌதீக வாழ்க்கையில் பற்று கொண்டவன் விடுதலை அடைய முடியாது. சோ நம்மளுக்கு இந்த பௌதீகத்துல ஆசை இருக்கிற வரைக்கும் நம்ம இங்கிருந்து தப்பித்து போக முடியாது. இது ஒரு சிறை மாதிரி. சோ இங்க இருந்து விடுதலை கிடைக்காது. சோ நம்ம மறுபடியும் பிறந்து மறுபடியும் இறந்து இதே மாதிரிதான் இந்த சக்கரத்திலேயே சுழன்று கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இங்க சொல்றாரு பகவான். ஆனா ஒருவனை உயர்த்துவதற்காக, எலிவேட் பண்றதற்காக நீ விடுதலை அடையணும் அப்படின்னு நினைச்சேன்னா அதுக்கு இந்த வேத பதங்கள் துணை செய்கிறது. இலைகளாக இருக்கிற இந்த வேத பதங்கள் நம்மளுக்கு உயர்த்துகிறது, நம்மளை எலிவேஷன் ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போகிறது. இந்த மரத்தின் வேர்கள் மேல் நோக்கி வளர்கின்றன, மேல நோக்கி வளருதான். எப்பவுமே பூமிக்கு அடியில தான் நம்ம வேர்களை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த மரத்தினுடைய வேர்கள் மேல் நோக்கி வளர்கிறது. அப்படியே வளர்ந்து எங்க அங்க போய் இருக்குது அப்படின்னு பார்த்தா அது பிரம்மலோகத்தில் இருக்கிறது. அந்த மரத்தின் அந்த கிரகமான மிக உயர்ந்த கிரகம் எது அப்படின்னு சொல்றோம், நம்ம பிரம்மலோகம்னு சொல்றோம். அங்க இருக்கிறது. அங்க அங்கதான் அந்த வேர்கள் ஆரம்பிக்கிறது மேல. இந்த மரம் ஒரு மாயை, ஒரு இல்யூஷன். சோ இத அழிக்கவே முடியாது. நம்ம அழிக்க நினைச்சாலும் அழிக்க முடியாது. இந்த மாயையை நம்ம சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். சரிவர புரிந்து கொண்டால் மட்டுமே இதிலிருந்து இப்ப எப்படி அந்த நம்ம இங்க இந்த இதுக்கெல்லாம் போகும்போது நல்ல வழிகளை ஒரு நம்ம விளையாடும் போது கூட ஒரு பாயிண்ட் அங்க இருக்கும், வெளியேறதுக்கு வழி தெரியாம நிறைய சிக்கல்கள் இருக்கும் இல்லைங்களா? அந்த விளையாட்டு நம்ம விளையாடி இருப்போம். சின்ன குழந்தைங்களோட புக்ல எல்லாம் இருக்கும். இங்க ஆரம்பிக்கிறது ஒரு இடம், அது முடியிற இடம் ஒண்ணு. அத நிறைய தடங்கல்கள் அதெல்லாம் இருக்கும். சோ அத வழி கண்டுபிடிச்சு அத நம்ம வெளியேறணும். அந்த மாதிரி ஒரு விளையாட்டு. அதே மாதிரிதான் இதுவும். இதை சரிவர புரிந்து கொண்டால் மட்டுமே, இதை எப்படி வெளியேறணும் அப்படிங்கிறத அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம தெரிந்து கொண்டால் மட்டுமே இதிலிருந்து வெளியேற முடியும். வேர்கள் மேலேயும் கிளைகள் கீழேயும் உள்ள மரத்தை நாம் எங்குமே பார்த்திருக்க முடியாது. சில சமயங்கள் நம்ம குளக்கரையில தண்ணி எந்த சலனமும் இல்லாமல் இருக்கும்போது அந்த ஓரத்துல நின்னு பார்த்தோம்னா அந்த குளக்கரையில் இருக்கிற சுற்றி இருக்கிற மரங்களினுடைய நிழல்கள் அந்த தண்ணீரில் பிம்பமாக தெரியும். அப்ப நம்ம இந்த மாதிரியான வேறு கிளைகள் கீழே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு தோற்றம் நம்ம அந்த பிம்பத்துல பார்க்க முடியும். இந்த மரம் எங்க இருக்கிறது அப்படின்னு பகவத்கீதை சொல்கிறது, ஆன்மீக உலகத்தில் இருக்கிறது. சோ இந்த மரம் ஒண்ணு ஆன்மீக உலகத்துல இருக்கு. அதனுடைய பிரதிபலிப்பு தான் இங்க நம்மளுக்கு தலைகீழாக தெரிகிறது. எப்படி குளக்கரையில் இருக்கிற மரம் அந்த தண்ணீரில் தலைகீழான பிம்பமாக தெரிகிறதோ அதே மாதிரி ஆன்மீக உலகத்திலே இருக்கிற இந்த மரத்தின் பிம்பமே தலைகீழாக நம்மளுக்கு தெரிகிறது. வேர்கள் மேலேயும் கிளைகள் கீழேயும்
வேதத்தின் பதங்கள் வந்து இலைகளாகவும் இதில் இருக்கிறது. சோ கிளைக்கு கிளை, பிறப்பு இறப்பு அப்படின்னு மறுபடியும் இந்த பௌதீக பற்றுகளினால் நம்ம இந்த கிளைக்கு கிளை தாவிக்கொண்டே இருக்கிறோம், பிறக்கிறோம் இறக்கிறோம். அந்த மாதிரி இத்துடன் வந்து உறவை நாம் வந்து துண்டித்து கொண்டால் மட்டுமே நம்ம வந்து இந்த பௌதீக துன்பங்களிலிருந்து, இந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியேற முடியும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அதேதான் இங்க பாருங்க, இந்த மரத்து பிரம்மா தான் உட்கார்ந்து இருக்கிறாரு. இங்க வேர்கள் வந்து பிரம்மலோகத்திலிருந்து தொடங்குகிறது. அப்ப வந்து நீ கீழ் நோக்கி வரும்போது கிளைகள் எல்லாம் இங்க தொங்கிட்டு இருக்குது, வேர்கள் வந்து மேலே இருக்கிறது. சோ இந்த கிளைகள் வந்து அடுத்த ஸ்லோகத்துல பார்க்கலாம். அத சோர்த்வம் பிரசுதாஸ்தஸ்ய சாகா குணப்ரவ்ருத்த விஷ்ய பிரபாலா அதஸ்ய மூலான் அனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. இந்த மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. சோ இந்த மரத்தினுடைய கிளைகளை வந்து எப்படி நல்லா செழித்து வளர்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 3 குணங்கள், சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம், இந்த 3 குணங்களினாலதான் இந்த மரத்தினுடைய கிளைகள் வந்து வளப்படுத்தப்படுகிறது. சோ அதனால இந்த கிளைகள் வந்து மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் வந்து வளர்கிறது. ஸோ உபகிளைகள் புலனின்ப விஷயங்கள். ஸோ மெயின் பிரான்ச்சஸ் இருக்கு, சப் பிரான்ச்சஸ் இருக்கு. இதுல இந்த சப் பிரான்ச்சஸ் எல்லாம் எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா, புலனின்ப விஷயங்களை வந்து அது குறிக்கிறது. இந்த மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலன் நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. சோ அந்த வேர்கள் வந்து எதனால பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது? பலன் நோக்கு செயல்கள் செய்கிறோம் இல்லையா, அதனால வந்து பந்தப்படுத்தப்படுகிறது. சோ புலன் நோக்கி புலன் இன்பத்திற்காக செய்யும் செயல்கள், பலன் நோக்கி செய்யும் செயல்கள், முக்குணங்கள், இது எல்லாமே வந்து இந்த மரத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படிங்கிறத வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த கிளைகள் வந்து எல்லா திசைகளிலும் பறந்து விரிந்து கிடக்கின்றன. இந்த கிளைகளோட கீழ் பகுதியில மனிதர்கள், மிருகங்கள், குதிரைகள். ஒரு நிமிஷம், அது முன்னாடி இருக்கிற பிக்சர்ல இருக்கு பாருங்க. இந்த பிக்சரை வந்து நீங்க ஜூம் பண்ணி பாருங்க. சோ இந்த கீழ்ப்பகுதியில மனிதர்கள் இருக்கிறார்கள், மிருகங்கள் இருக்கிறது பாருங்க, மிருகங்கள்லாம் இருக்கிறாங்க சரிங்களா, மிருகங்கள் இருக்கின்றன, மனிதர்கள் இருக்கிறார்கள். கீழ்ப்பகுதியில குதிரைகள், பசுக்கள், நாய்கள், பூனைகள் முதலானவை இருக்கின்றன. கிளையின் மேல் பகுதியில பாத்தீங்கன்னா தேவர்களும் கந்தர்வர்களும் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. சோ ஒரு மரம் வளர நீர் தேவை, ஆனால் இந்த மரம் வளர ஜட இயற்கையின் முக்குணங்கள் தான் தேவை. சோ ஒரு மரத்தின் மூலவேர் பிரம்மலோகத்திலிருந்து கிளம்புகிறது. மற்ற உபவேர்கள் எல்லாமே இந்த மனித குலத்தின் மற்ற எல்லா கிரகங்களிலும் வந்து இருக்கிறது, பரவி கிடக்கிறது. சோ மனிதன் வந்து செயல்கள் செய்யும் போது, நல்ல செயல்கள் செய்யும் போது உயர்ந்த லோகத்திற்கு உயர்த்தப்படுகிறான். அதையெல்லாம் வந்து சுகித்த பிறகு அங்க வந்து நம்முடைய அனுபவித்து நம்முடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் வந்து தீர்ந்த பிறகு மறுபடியும் வந்து மீண்டும் இந்த பூலோகத்தில் வந்து பிறக்கின்றோம். எதனால? பலன் நோக்கு செயல்கள் செய்ததுனால அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 3 and 4. நரூபம் அஸ்யேக ததோபலப்யே நாந்தோ நனகா சாதிர்ன சம்பிரதிஷ்டா அஸ்வத்தம் ஏனம் சுவிரூட மூலம் அசங்கசஸ்திரேன திருடேன சித்வா ததபதம் பரிமார்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூய தம் ஏவ சாத்யம் புருஷம் பிரபத்யே யத பிரவ்ருத்தி பிரஸ்துதா புராணி. இந்த மரத்தின் உண்மை உருவம் உலகில் காணப்படக்கூடியது அல்ல. இந்த உலகத்துல வந்து இந்த மரத்தை வந்து நம்மளால பார்க்க முடியாது. இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகின்றது, இதனுடைய அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது.
ஸோ இதோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எது, எண்டிங் பாயிண்ட் எது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டிச் சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி எல்லாம் விரிவடைகின்றதோ எந்த பரம புருஷனிடம் பகவானிடம் சரணடைய வேண்டும். சோ இந்த மரம் எங்க ஆரம்பிக்கிறது, எங்க முடிகிறது அப்படின்னு இந்த மரத்தை பற்றிய விவரங்கள் எல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம பற்றின்மை என்னும் ஆயுதத்தால், சோ பற்றின்மை, டிட்டாச்மெண்ட், எல்லாத்திலிருந்தும் விலகி இருக்கிறோம் இல்லைங்களா, அதான் பற்றின்மை. சோ அந்த பற்றின்மை என்னும் ஆயுதத்தினால் மட்டுமே இதை வெட்டி எறிய முடியும், வெட்டி சாய்க்க முடியும். அப்படி சாய்ச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எங்க போலாம், எங்கே சென்றால் திரும்பி வருவதில்லை, எங்க போனா நம்ம திரும்பி வர மாட்டோம்? டிவோட்டீஸ், ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இறைவனிடம் சென்றாதான் திரும்பி வர மாட்டோம். கிருஷ்ணன் பாதங்களை சரணடைந்தால் பகவானுடைய அபோர்டுக்கு போயிட்டோம்னா நம்ம மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சோ அங்க போனா நம்ம திரும்பி வர மாட்டோம். சோ மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறது, பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறது. யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறது, அவரிடமிருந்தே எல்லாம் விரிவடைகிறது. சோ அவரிடம் நாம் சரணடைய வேண்டும். சோ நம்ம இந்த பற்றின்மை, டிட்டாச்மெண்ட் என்ற ஆயுதத்தினால இந்த பௌதீக இதையெல்லாம் வெட்டி எரிந்து விட்டு, இந்த பௌதீக மரத்தை வெட்டி எரிந்து விட்டு நாம் அவரிடம் சரணடைய வேண்டும் அப்படின்னு இந்த 2 ஸ்லோகங்களும் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தா, நதத் பாசயதே சூர்யோ நசசங்கோ ந பாவகக யத்தத் வானவ நிர்தந்தே தத்தாம பரமம் மம. எனது அந்த பரம வாசஸ்தலம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், ஒரே ஒரு நிமிஷம், நான் வேற இதுல ஜாயின் ஆகி வரேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், கேக்குறதா?